பரிசுத்தத்திற்கென்றும் பரலோகத்திற்கென்றும் நம்மை அழைத்து முன்குறித்து தேர்ந்தெடுத்திருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் அவரிடமே செல்லும் ஆவி என்ற தலைப்பின் கீழ் உங்களை சிந்திக்க அழைக்கின்றேன். சிந்தனைக்கு ஆதாரமாக லூக்கா எழுதின சுவிசேஷம் 23வது அதிகாரம் 46வது வசனத்தை வாசிக்கின்றேன். இயேசு, பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். இப்படி சொல்லி ஜீவனை விட்டார். ஆவியை விடாதிருக்கிறதற்கு ஆவியின் மேல் ஒரு மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை என்று பிரசங்கியின் புத்தகம் 8வது அதிகாரம் 8வது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். அப்படியே மனிதன் இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்லும் பொழுது, மரிக்கும் பொழுது, ஆவி தன்னை தந்த பிதாவின் இடத்திற்கு உயர ஏறி செல்லுகின்றது என்று பிரசங்கியின் புத்தகம் 3வது அதிகாரம் 21வது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். ஒரு மனிதனுடைய ஆவி மரணத்தின் போது மனிதனை விட்டு பிரிந்து சென்ற பின்பு தேவனே அல்லாமல் எந்த ஒரு மனிதனாலும் அந்த மனிதனுடைய ஆவியை மீண்டும் சரீரத்திற்குள் கொண்டு வர முடியாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ அப்படி அல்ல. தன்னுடைய ஜீவனை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை திரும்ப எடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு என்று அவரே சொல்லுகின்றார். இதனை யோவான் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 18வது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோமே. யோவான் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 11, 15 மற்றும் 17 ஆகிய வசனங்களில் ஜீவனை கொடுக்கிறேன் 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 என்று சொல்லிதானே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகின்றார். மனிதர்களுடைய பாவங்களுக்காக சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை அவர் கொடுத்தார். கொடுத்துவிட்டு 3ஆம் நாளிலே அவர் அதை மீண்டும் எடுத்துக்கொண்டு உயிரோடு கூட எழுந்து வந்தார். ஆனால் நம்முடைய ஜீவன் நம்மை விட்டு பிரியும் என்றால் நாம் திரும்பவும் சென்று அந்த ஜீவனை எடுத்துக்கொண்டு மீண்டும் இப்பூலோகத்திற்கு திரும்புவது என்பது கூடாத காரியம். ஸ்தேவான் தன்னுடைய ஜீவனை பிதாவினிடத்திலே ஒப்படைத்ததைப் போல ஒப்படைத்துவிட்டு 2ஆம் வருகைக்காகவோ உயிர்த்தெழுதலுக்காகவோ நாம் காத்திருக்கத்தான் வேண்டும். நாம் எல்லாம் கைபேசிகளைப் போல இந்த உலகத்திலே நடமாடிக்கொண்டிருந்தாலும் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் நமக்கான சார்ஜிங் பாயிண்ட் ஆண்டவருடைய கரத்திலே தான் இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டுமே. நம்மால் எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு ஆவியை பிதாவினிடத்திலிருந்து பெற்றிருக்கின்ற நாம் இந்த வாழ்க்கையை அவருக்கு பிரியமாகவும் பரிசுத்தமாகவும் எத்தனை ஜாக்கிரதையாக வாழ்ந்து முடிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ஜீவனை கொடுத்ததைப் போல, ஸ்தேவான் தன்னுடைய ஜீவனை ஒப்படைத்ததைப் போல சமாதானத்துடனே நம்முடைய வாழ்நாட்களை நிறைவு செய்ய நாம் முற்படுவோம். நம்மை நேசித்ததினாலேயே அவர் தன்னுடைய ஜீவனை சிலுவையிலே விட்டார். எனவேதானே இப்படி பாடுகின்றோம். அன்பினால் ஜீவனை விட்டி ஆவி அருள் மாறி பொழியவே பரலோகம் சென்றி பரலோகம் சென்றி அன்பினால் ஜீவனை விட்டி இன்ப பெருக்கிலே பொங்கி மகிழ ஏராளமான ஜனங்களை கூட்டும் ஆவியை மழை போலே ஊற்றும். இந்த உலகத்தின் யாத்திரையை தேவன் விரும்புகிற வண்ணம் ஓடி முடித்து அவருடைய கரங்களிலே நம்முடைய ஆவியை ஒப்படைக்கின்ற ஒரு பாக்கியத்தை
கர்த்தர் நமக்கு தருவாராக.